அந்த ஆள் கூட இருக்கிறதுக்கு எதுவுமே வாங்க முடியும். அந்த ஆளை விட்டு போனீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. நல்லா இருப்பேன். நல்லா இருப்பேன். நல்லா இருப்பீங்க. சரி சாமி, நீங்க இது சொன்னு சொல்லிக்காதீங்க. சரி நான் சாமி, அந்த ஆளை விட்டு போனா பரிகாரம் பண்ணும். பரிகாரத்துக்கு எவ்வளவு சாமி செலவாகும்? அதில் 1000 கணக்கில் ஆகுமா? அந்த அளவுக்கு நீங்கள் பண்ண மாட்டீங்க. அந்த ஆளை விட்டு போங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நல்லா இருப்பேண்ணா. சரி சாமி, வாங்க சாமி. நான் போய் அவரை நீங்க கூப்பிட்டீங்கன்னு சொல்றேன். சொல்லுங்க. ஒரு விக்கெட் காலி, அடுத்த விக்கெட்டும் காலி பண்ணிடுவோம். வணக்கம் சாமி. வணக்கம் சாமி. வணக்கம் சாமி. என்ன சாமி உங்களுக்கு? என் பொண்டாட்டிக்கு புத்திமதி என்ன சொன்னீங்களா? சாமி எல்லாம் கேட்டாளா? கேட்டாங்க சாமி. அவ கேட்க மாட்டா சாமி. கேட்டாங்க. அவ அடங்கா பிடாரி. ஆனா நல்லவ. ஜாதகத்துல எல்லாமே இருக்குது. அவங்க எப்படி நல்லவ சாமி. ஆனா சொல் பேச்சு கேட்க மாட்டா. ஆமா, அது என்னன்னு பார்த்து சொல்லுங்க சாமி. ஓம் நம சிவாய. ஏன் சாமி